ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இட்ஸ் மீ சக்தி. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா மொரிஷியஸ் ட்ராவல் விலாக் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி ஒரு பியூட்டிஃபுல்லான அழகான பிளேஸை உங்களை காமிக்க போகிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும் எவ்வளோ அழகான பிளேஸ்லாம் இருக்குன்ட்டு. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது அலெக்சாண்டர் ஃபால்ஸோட வியூ பாயிண்ட்டு. இங்கேருந்து பார்த்தோம்னா அலெக்சாண்டர் ஃபால்ஸ் தெரியும், அதுதான் அலெக்சாண்டர் ஃபால்ஸு. இதுக்கு மேலே போய் பார்க்கலான்னு சொன்னாங்க. ஸோ இந்த காட்டு வழியாக போனால் அந்த மேலே ஃபால்ஸோட மேல் பகுதியில் தான் போய் சேருமா அந்த காட்டு வழி. ஸோ வாங்க போகலாம். 1.5 கிலோமீட்டர் இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ போக முடியுதா இல்லையான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நாங்கள் க்ராஸ் பண்ண போகிறது ஒரு குட்டி ஃபால்ஸு. இது ஃபால்ஸ் மேலே தான் நான் ஆல்ரெடி நின்றுட்டுருக்கோம். இதை க்ராஸ் பண்ணி திரும்ப ஒரு ஒத்தையடி பாதை மாதிரி போகும். அந்த பாதையை நம்ம ஃபாலோ பண்ணி போகணும். பார்த்திங்களா ஃபால்ஸ் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. இந்த மாதிரி தான் 2-3 ஃபால்ஸை தாண்டி போகிற மாதிரி இருந்தது. ரொம்ப சூப்பராக இருந்தது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கே தெரியும். இந்த மாதிரி வேஸ்ட்லாம் ஃபுல்லாக அந்த மாதிரி முள் காடு தானே, அதனால் முள் பூச்சிலாம் இருந்தது. அலர்ஜியும் வந்தது. ஸோ நீங்கள் வரும்போது ரேஷஸ் க்ரீம்லாம் அப்ளை பண்ணிவிட்டு வந்தால் கரெக்டாக இருக்கும். இது ஃப்ரூட், இங்கே மொரிஷியன் ஃப்ரூட் போல் இருக்குது. இது நல்லா இருந்தது. இதை சாப்பிட்ற பழம் தான் சொன்னாங்க. ஸோ இந்த பழத்தை பற்றி நெக்ஸ்ட் வீடியோ நான் போடுறேன். ஆனால் அங்கே நாங்கள் தெரியாது அது பழம் சாப்பிட்றதான்ட்டு. இது ஒன் மோர் ஃபால்ஸு, இதுவும் நல்லா இருந்தது. இந்த வழி தான் நான் வந்தது. இப்படி தான் ஃபுல்லாக இருக்கும். இந்த வழியே ஃபுல்லாக கவர்டு, செடி ஃபுல்லாக கவர் ஆகிற மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் பயமாக தான் இருக்கும், ஆனால் நல்லா இருக்கும் பார்க்க. நேச்சர் பியூட்டியை ரசிக்கிறவங்க நல்லா வந்தால் ஜாலியாக என்ஜாய் பண்ணுவாங்க. மழை ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ நாங்கள் அப்படியே கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி ஒரு இடத்துல நின்றுட்டோம். ஏன்னா ஒரு மழை வந்தது. சரி போகலாமா வேண்டாமான்னு டிசைட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஏன்னா அங்கே ஹைக்கிங் வரவங்க சொன்னாங்க இந்த பிளேஸ் போயிட்டே இருக்குமா, ரொம்ப போக போக கஷ்டமாக இருக்குமா போக, பசங்களாம் வச்சுட்டு நீங்கள் போக முடியாதுன்னு சொன்னாங்க. ஸோ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் மழை நிற்கிற வரைக்கும் வெயிட் பண்ணோம். அப்புறம் டிசைட் பண்ணிட்டோம் திரும்பி போகலான்னு சொல்லிட்டு. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. மழை வந்ததுனால எதுவும் பண்ண முடியல, போக முடியல. பட் பிளேஸு சூப்பராக இருந்தது. ரிட்டன் போக ஆரம்பிச்சிட்டோம். இவனுங்கெல்லாம் ஃபஸ்ட்டாக போயிட்டானுங்க. இவங்கள ஃபாலோ பண்ணியே நாங்கள் போயிட்டுருந்தோம். வந்த வழி தானே, ஸோ அவங்களுக்கு தெரிஞ்சது. ஸோ அப்படியே போயிட்டே இருந்தாங்க. ஃபுல்லாக க்ரீனரி. மொரிஷியஸே ஃபுல் க்ரீனரி பிளேசஸ். நீங்கள் வந்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். எல்லாருக்குமே பிடிக்கும். கிட்ஸுக்கு ரொம்ப பிடிக்கும். பிகாஸ் பீச்சில் விளையாடுறதும் சரி, இந்த மாதிரி அட்வென்ச்சர் பண்ணுறது எல்லாமே கிட்ஸுக்கு பிடிக்கும் இல்லையா. ஸோ இந்த பெஸ்ட்டு பிளேஸ் போகலாம். வந்த வழி தெரியுன்றதுனால ஃபாஸ்ட்டாக போயிட்டே இருந்தாங்க. நிறைய பேர் ஹைக்கிங்கும் வந்துகிட்டே இருந்தாங்க. அவங்கெல்லாம் பெரிய பெரிய டூல்ஸ்லாம் எடுத்து ஷூவு அது இதுன்னு சொல்லி வந்துட்டு இருந்தாங்க. நாங்கள் வெறும் காலில், அதுவும் நான் ஷூ ஸ்லிப்பாகுதுன்னு சொல்லிட்டு வழியிலே விட்டுட்டேன். அதுக்கப்புறம் நான் வெறும் காலில் தான் வந்தோம். பயங்கர முள்ளாக தான் இருந்தது, பார்த்து வந்தேன். வழி ஃபுல்லாக இருக்குல்ல, இது எல்லாமே ஃப்ரூட்டு. அது சாப்பிட்ற ஃப்ரூட்டு எங்களுக்கு அப்போ தெரியல. அதுக்கப்புறம் அங்கே கீழே வந்ததுக்கப்புறம் ஒருத்தவங்க கேட்டோம், அது சாப்பிட்ற பழம் தானா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இந்த ஹைக்கிங் பாதியிலே முடிஞ்சிடுச்சு. நெக்ஸ்ட்டு ஒரு பியூட்டிஃபுல்லான பிளேஸ் போகணும். அது நெக்ஸ்ட் அப்கமிங்கில் வரப்போகுது. என் வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.